हलो फ्रेंड्स वनकम वेलकम टू कलीस कुकिंग शो इनके नम्बर चैनल नम्बर एलोरुडिय फेवरेट चिकन शवर्मा वंदे एप्पडी वंदे वीटले वंदे रोम्बा सुलभमा सेयरदन पाक्क पोरोम वांगे वीडियो कुले पोलाम फर्स्ट वंदे इदुक्कु वंदे नमक्कु ईस्ट वंदे आक्टिवेट पण्णनुम फर्स्ट अदु पाक्कलाम ईस्ट वंदे 3.5 स्पून वंदे ना एडुत्तु वच्चिरुक्केन नेक्स्ट वंदे शुगर 2.5 स्पून नेक्स्ट वंदे वार्म वाटर रोम सूडा सत्तु वह कुछ वे वेद और पात्र एन कप वार्म वाटर आड पड़िड़ें रोम सूडाणी नम्बर कुछ अल्वक लेवल रोम सूडाकूड़ा नेक्स्ट वो नम्बर वो ईस्ट मिक्स पड़ा ईस्ट वो नम्बर एचरिया मिक्स पड़िड़ें नेक्स्ट वो शुगर मिक्स पड़िड़ें इतनी वो नम्बर ओना वो स्पून वो ना कल की विटा कटी इलाम ना कल की विमारी कल की विटिंग कटिंगकूड़ा इतना और तटपो मूड मुड़ल 5 मिनट्स वो ईस्ट आक्टिवेट आम पारें ईस्ट वो ना आक्टिवेट आमारी कुछ पात्र नल्ला वंदे नमक्कु पोंगी वरो और 5 निमिषत्तुल नल्ला एक्टिवेट आयिडुम इप्पो वंदे नम्म बेस वंदे रेडी पन्निरलाम इप्पो वंदे ना वंदे इंद कप्पुल वंदे 5 कप वंदे मैदा मावु एडुत्तिरुक्केन गोधुमा मावुलयुम सेय्यलाम आना गोधुमा मावु वंदे नम्म कडैयिल विक्कुर टेस्ट कडैक्काधु नम्म कडैयिल सेय्यिर मारिये वेणुमना नम्म मैदा मावु दा यूस पण्णनुम ना 5 कप एडुत्तिरुक्केन इप्पो वंदे अदुक्कु तेवैयान अलवु नम्म यूस पण्णिक्कलाम ना इप्पो 5 कप केत्त मारि पोट्टिरुक्केन नींग वंदे नींग सेय्यिर अलवुक्कु केत्त मारि अदुक्केत्त मारि डिवाइड पनी सेंगे इधर को वंदे एस रिक्वायर्ड नम्बर वंदे 1 टेबलस्पून वंदे उप्पु सॉल्ट ऐड पन रहे इन्हों कुछ ऐड पनी कोंगे निंग पात टुकड़ा अपरमा ऐड पनी क्ला इप्पन द ऐड पनी आचे नेक्स्ट वंदे ऑयल 3 टेबलस्पून ऐड पनी कोंगे ऐड पनी आचे इप्पो वंदे नम्बर आक्टिवेट पड़ ईस्ट वो इोड़ वो नम्बर आड पड़ी के इतना वो ये ओना पे मिक्स पड़ी पेसेज वाला फा वो अब आड पड़िड़ें आड पड़े ना वो पेसेज वाला इत व चपाती मावु पदते विट कुछ वो पेसो अल्ला नम्बे शवर्मा रोम गटिया पेसकूड़ा रोम तनिया पेसकूड़ा कुछ और मीडियम पदत नाव पेसिज वो नम्बर ओं मिक्स पड़िया इंडिया वो कुछ कुछ ऊती आड पड़ेंगे रोम ऊतें चपाती मवो कुछ तलर्वा नम्बर रोम आड पड़ा ती अब कुछ कुछ ऊती मव वो ना पेसिंग मव पारे इतना कुछ ओटर मारि आना ना वो इत ना वह पेसिंग अब वो वो ना साफ्टा इत चपाती मवो कुछ तलर्वा पारें इत पक करेक्टान पक रोम गटिया पेसेजी नल्का पारें ना वो मारे अलतम को ना पेसिंग ना मव पेसेजी एव्वल साफ्टा पारें अब कई अमुना अमुंग अंदर ना साफ्टा इव वो ना पेसेजाचे इतम वो वो अल्ले पड़े फा ना तड़वे नम्बर तटपो मूड़ वचल और रेडवर वो अब ऊरीटो ऊर्नाता वो नमक वो अब रे मड्क ना उपी वो अद्रमा नम्बे बेस वो नम्बर रेडी पड़ी पांग रे स्पून अल्वक ना एण ऊतीटे इतना फा वो मे अल पड़ी के பாருங்க நல்லா ஃபுல்லா இந்த மாதிரி நல்லா பரவி அப்ளை பண்ணிட்டு அப்படியே வந்து இது வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிரலாம் ஒரு 2 hour கழிச்சு நம்ம மாவு எடுக்கலாம் இப்போ வந்து நான் வந்து எலுமில்லாத கறி வந்து 250 கிராம் நான் எடுத்து வச்சிருக்கேன் இப்போ வந்து இத வந்து எல்லா போட்டு மேரினேட் பண்ணி நம்ம வச்சிரலாம் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு வந்து 4 டேபிள்ஸ்பூன் வந்து தயிர் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியா இருக்கணும் அந்த மாதிரி தயிரை எடுத்துக்கோங்க புளிப்பில்லாத தயிரா அது வந்து அப்படியே mix பண்ணுங்க நான் ஏற்கனவே அளவு வந்து கரெக்ட்டா எடுத்து வச்சிருக்கேன் சோ அப்படியே போட்றேன் नेक्स्ट वंदु पेपर पेपर वंदु 1 टेबल स्पून अधियों वंदु अप्पडिये आड पन्निडुंगा
நெக்ஸ்ட் வந்து டர்மரிக் 1 டீஸ்பூன் அப்படியே ஆட் பண்ணிடுங்க நெக்ஸ்ட் வந்து மிளகாய் தூள் வந்து 2 டேபிள்ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன் அப்படியே வந்து இதையும் வந்து அப்படியே நீங்க ஆட் பண்ணிடுங்க நெக்ஸ்ட் வந்து சீரகத்தூள் 1 டேபிள்ஸ்பூன் வச்சு ஆட் வச்சிருக்கேன் நானு அதையும் வந்து அப்படியே ஆட் பண்ணிடுங்க இது வந்து லெமன் ஜூஸ் ஒரு எலுமிச்சப்பழம் வந்து மீடியமான சைஸ் வந்து எலுமிச்சப்பழம் வந்து நான் பிழிஞ்சு வச்சிருக்கேன் அதையும் வந்து அப்படியே வந்து இதோட ஆட் பண்ணிறேன் நெக்ஸ்ட் வந்து salt salt வந்து as required நம்மளுடைய டேஸ்ட் தான் 1 டேபிள்ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்றேன் நீங்க பார்த்துட்டு அப்புறமா கூட கொஞ்சம் காரம் உப்பு கம்மியா இருந்தா கூட நம்ம மேற்கொண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம் சோ இதெல்லாம் போட்டல இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஒண்ணா பிசைஞ்சு வச்சிரலாம் சிக்கன் வந்து நமக்கு வந்து குறஞ்சது வந்து ஒரு அரைவராச்சு ஊறணும் அப்பதான் வந்து நல்ல மேரினேட் ஆகும் நமக்கு நல்லா இருக்கும் சாப்பிடுறதுக்கு சோ நீங்க வந்து நல்ல முதல்லயே வந்து மாவையும் இந்த சிக்கனையும் ரெடி பண்ணி வச்சிருங்க எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கும் இப்போ பாருங்க நான் நல்லா பிசைஞ்சு வச்சிரறேன் இந்த பிறகு ஃப்ரிட்ஜ்ல வந்து ஒரு 1/2 hour நம்ம வச்சிரலாம் இத இப்போ பாருங்க நான் வந்து எல்லாத்தையும் பிசைஞ்சாச்சு இந்த டைம்க்கு வந்து நீங்க உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க கம்மியா இருந்துச்சுனா ஆட் பண்ணிக்கலாம் இப்போ லைட்டா வந்து ரொம்ப தேவையில்ல சும்மா லைட்டா அப்படியே சுத்தி வந்து எண்ணெயை ஊத்திட்டு பிசைஞ்சிட்டு அப்படியே நம்ம தட்டு போட்டு இத மூடி வச்சிரலாம் அப்படியே 1/2 hour அப்படியே ஊறி இருக்கட்டும் அவ்வளவுதான் பிசைஞ்சாச்சு இப்போ வந்து இத தட்டு போட்டு மூடிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜ்ல வச்சிருங்க ஒரு 1/2 hour வந்து அப்படியே ஊறி இருக்கட்டும் இப்போ வந்து நம்ம வெஜிடபிள் சாலட் வந்து ரெடி பண்ணிக்கலாம் நான் வந்து கேரட் வந்து ஒரு 3 கேரட் வந்து பொடியா கட் பண்ணியிருக்கேன் அப்புறம் 1/2 கிலோ கேபேஜ் வந்து கட் பண்ணியிருக்கேன் அப்புறம் ஒரு கொடமுளகா லெமன் வந்து சின்ன ஸ்மால் சைஸ் லெமன் வந்து பிழிஞ்சு வச்சிருக்கேன் நெக்ஸ்ட் வந்து பெப்பர் வந்து 1 டேபிள்ஸ்பூன் நெக்ஸ்ட் வந்து salt வந்து 1 டீஸ்பூன் அவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருள் இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் சாலட ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நம்ம கேரட்டை ஆட் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் வந்து கேபேஜ் இப்போ வந்து கேபேஜ் அதையும் இதோட ஆட் பண்ணிடுங்க அப்புறம் வந்து நம்மளுடைய கொடமுளகாய் இதையும் வந்து அப்படியே ஆட் பண்ணிடுங்க ஆட் பண்ணியாச்சு நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய லெமன் ஜூஸ் வந்து நான் பிழிஞ்சு வச்சிருக்கோம் அந்த லெமன் ஜூஸை இதோடு வந்து ஆட் பண்ணிடுவோம் நெக்ஸ்ட் வந்து பெப்பர் 1 டேபிள்ஸ்பூன் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கேன் அப்படியே வந்து ஆட் பண்ணிடுறேன் இப்போ வந்து salt வந்து 1 டீஸ்பூன் இதையும் வந்து அப்படியே ஆட் பண்ணிடுங்க இப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிறவங்க நல்லா ஃபுல்லாக ஆட் பண்ணிடுங்க இப்போ வந்து சாலட் வந்து ரெடி ஆயிடுச்சு இப்போ வந்து கார்லிக் மயனஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிடுவோம் இதுதான் நம்மளுடைய கார்லிக் மயனஸ் இப்போ தான் நான் ரெடி பண்ண ஒன்றும் கிடையாது இது நம்ம சாதா மயனஸோட வந்து ஒரு 4-5 பல் பூண்டை வந்து நல்லா நசுக்கிட்டு மிக்ஸி ஜாரில் வந்து இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றுனிங்கன்னா இந்த மயனஸ் வந்து நமக்கு கிடச்சிரும் இது வந்து கொஞ்சம் கார்லிக் ஃப்ளேவரோடு இருக்கும் இதுதான் வந்து நம்ம ஷவர்மாவில் யூஸ் பண்ணணும் இப்போ இந்த மயனஸ் ரெடி பண்ணியாச்சு இப்போ வந்து சிக்கன் வந்து நான் ஆல்ரெடி நம்ம மேரினேட் பண்ணி 1/2 hour மேலே ஆகிடுச்சு இப்போ வந்து அதை வந்து தவாவில் போட்டு நம்ம பொடிச்சு எடுத்துடலாம் இப்போ பாருங்கள் நான் பேன் வந்து ஆல்ரெடி காய வச்சுட்டு நல்லா காஞ்சிடுச்சு இது வந்து 3 டேபிள்ஸ்பூன் ஆயில் வந்து நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன் அதை வந்து இதோடு ஆட் பண்ணி தெரியலாம் இதில் ஊற்றிட்டு கொஞ்சம் ஆயில் வச்சுருங்க எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு இப்போ வந்து சிக்கன் பீஸை போட்டுடலாம் இந்த மாதிரி வந்து ஒன்றுனா ஆட் பண்ணிடுங்க எண்ணெய் வந்து ஃபுல்லாக படர்ற மாதிரி வைங்க தவால ஃபுல்லாக படர்ற மாதிரி வச்சுட்டு இதை ஃப்ரை பண்ணி வச்சிடலாம் சிக்கன் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா செலுத்தணும் நமக்கு இப்போ வந்து கொஞ்ச நேரம் ஒரு 5 minutes தையில் வச்சுட்டு அப்புறம் மீடியமான தீயில் வச்சு நம்ம கறி வந்து வறுத்து வைக்கலாம் பாருங்க நல்லா ரெண்டு பக்கமும் வந்து சிக்கன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன்லாம் எடுத்துடலாம் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு பாருங்கள் மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு இப்போ வந்து இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம் சப்பாத்திக்கு
இந்தமாதிரி அளவுக்கு உருண்டை இதை வந்து நல்லா இந்த மாதிரி கையில் வந்து ரொட்டேட் பண்ணுங்கள். நல்லா ரொட்டேட் பண்ணி உருண்டையாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் நல்லா வந்து உருண்டை மாதிரி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். நான் உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டேன். சில மாவு வந்து நல்லா இப்போயே ஊதி வருது. இப்போ வந்து இந்த மாதிரி ஏதாவது துணி இருந்தால் அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. மாவு வந்து காயக்கூடாது, அப்படியே மூடி வச்சுலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த மாவு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா ஊதி பெருசாக வரும். அப்புறமா நம்ம மாவு திரட்டலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கும் அப்படியே இருக்கட்டும். வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதை சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணணும். அதுக்குள்ளே வந்து நம்ம மாவு வந்து திரட்டியாக கொஞ்சம் திரட்டி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் மாவு பாருங்கள் நல்லா ஊதி இருக்குது. பாருங்கள் முதல்ல நம்ம போட்டதுக்கும் இப்போ வச்சுருக்கிறதுக்கும் உங்களுக்கு சைஸ் வித்தியாசம் தெரியும் நினைக்கிறேன். நல்லா வந்து 10 மினிட்ஸ் மேலே ஆகிடுச்சு. நல்லா ஊதி இருக்குது பாருங்கள். பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள் பார்க்க சொல்லி பாருங்கள் நல்லா தெரியும். நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள் இப்போ வந்து நம்ம மாவு வந்து திரட்டி எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப மெலிசாகவும் திரட்டக்கூடாது, ரொம்ப தடியாகவும் திரட்டக்கூடாது. சப்பாத்தியை விட கொஞ்சம் வந்து திக்காக இருக்கணும் நமக்கு. அப்போ தான் நம்மளுடைய இது வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த ஒரு மாவு எடுத்தாச்சு. மீதி இருக்கிறது வந்து இந்த மாதிரி துணி போட்டு மூடி வச்சுருங்க. மாவு வந்து காயக்கூடாது. இப்போ வந்து நம்ம திரட்ட ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள் நான் டஸ்டிங்க்கு வந்து மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிவிட்டு நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். மாவு பாருங்கள் திரட்டியாச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். சப்பாத்தி மாதிரி ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து நமக்கு இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய இது வந்து உப்பி நல்லாயிருக்கும் நம்மளுடைய சவர்மா. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் நம்ம வந்து எல்லா மாவும் திரட்டியாச்சு. இது வந்து அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு துணி போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள் கறி வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து அப்படியே வந்து கட் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள் இந்த மாதிரி நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம ஒரு பவுலில் வச்சிடலாம். இதை இப்போ பாருங்கள் 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ஒரு ரொட்டியாக வந்து நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்க பாருங்கள். ரொம்ப சப்பாத்தி அளவுக்கு மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இதுவாக இருக்கக்கூடாது. பாருங்கள் இந்த திக்னஸ் பார்த்தோம் கரெக்டாக. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சைட் போடுவோம். பாருங்கள் மாவு வந்து பேனில் போட்டாச்சு. இந்த மாதிரி வந்து வரும் பொருள்ஸ் மாதிரி வரும். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வந்த பிறகு அடுத்த சைடு வந்து நம்ம திருப்பி போடலாம். பாருங்க அப்படியே உப்பினே வருது. பாருங்க பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து அப்படியே வந்து திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு ஒரு 3 மினிட்ஸ் பாருங்கள் நல்லா அப்படியே உப்பினு வருது. பாருங்க பாருங்கள் நல்லா உப்பி வருது. இப்போ வந்து நீங்கள் லைட்டாக வந்து திருப்பி போட்டிங்கனா போதும், நல்லா உப்பி ஆகிடும். பாருங்க நீங்கள் அப்படியே விட்டிங்கனாவே நல்லா உப்பி விட்டுருக்கோம். இப்போ வந்து ரெண்டு சைடு வந்து நல்லா சேர்ந்துடுச்சு. இந்த சைடு திருப்பி போட்டுட்டு ஒரு வாட்டி பாருங்கள் திருப்பி போட்டிங்கனா தான் நல்லா உப்பி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்மளுடைய ரொட்டி வந்து தயாராகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பாருங்கள் அவ்வளோதான் நம்மளுடைய ரொட்டி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ அசம்பிள் பண்ண வேண்டியது தான் பாக்கி நமக்கு. இப்போ வந்து ரொட்டி வந்து இந்த மாதிரி மூடி வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இல்லைனா வந்து ஒரு துணி போட்டு நம்ம கவர் பண்ணிடலாம். இல்லைனா வந்து நம்ம ரொட்டி வந்து காஞ்சி போயிடும். இப்போ வந்து ரொட்டி வந்து ரெடி ஆகிடுச்சு. எல்லா ரொட்டியும் சுட்டாச்சு. இப்போ அந்த மாதிரி மூடி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் பீஸு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து வெஜிடபிள் சாலடு. நெக்ஸ்ட்டு வந்து கார்லிக் மயானேஸ். அப்புறம் வந்து ஆனியன். அவ்வளோதான் வந்து இப்போ நம்ம அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சோம். பாருங்கள் ஒரு ரொட்டி வந்து எடுத்தாச்சு. இதில் வந்து இப்போ வந்து நம்ம மயானேஸ் வந்து அப்ளை பண்ணிடுவோம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க மயானேஸை. நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க மயானேஸை. மயனஸ் வந்து நல்லா அப்ளை பண்ணால் நமக்கு வந்து சாப்பிட சொல்ல நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து சிக்கன் பீஸை வந்து சென்டராக வைக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி நடுமத்தில் வர மாதிரி வச்சுருங்க சென்டராக. பாருங்கள் அவ்வளோதான். இந்த மாதிரி சென்டரில் வச்சிடலாம் சிக்கன் பீஸை. நெக்ஸ்ட்டு வந்து வெஜிடபிள் சாலடில் அதை வந்து இந்த மாதிரி வச்சிடலாம் வெஜிடபிள் சாலட் சார்.
பண்ணி இது எல்லாத்தையும் வந்து ஒண்ணா சேருங்க அப்படியே ஒண்ணா வெச்சாச்சு நெக்ஸ்ட் வந்து ஆனியன் வந்து இந்த மாதிரி வந்து பொடி பொடியா வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன் அதையும் வந்து இதல அப்படியே வெச்சிருங்க இப்ப வந்து அழகா தூவியாச்சு எல்லாத்தையும் இப்ப வந்து நம்மள வந்து ஒரு சைடு அப்படியே வந்து மடக்கி பிரஸ் பண்ணுங்க இப்போ வந்து மறு சைடு வந்து இந்த மாதிரி அப்படியே வந்து பிரஸ் பண்ணிடுங்க இங்க ஃபுல்லா வந்து பிரஸ் ஆயிடுச்சு பாருங்க நம்மளுடைய சூப்பரான ஷவர்மா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க பார்க்கத்தே ரொம்ப அழகா இருக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நன்றி வணக்கம்